சாய்ராம். சாயன்பர்கள் அனைவருக்கும் சாயப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் செல்லமே, உன் சாயப்பா உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கப் போகிறேன். என்னை நம்பினால் இந்த பதிவை நீ முழுமையாக கேட்பாய். ஆம் செல்லமே, இன்னும் 36 மணி நேரத்தில் நீ எந்த மூலையில் இருந்தாலும் உனக்கானது நடந்தே தீரும். என் செல்லமே, உன் சாயப்பாவை மட்டும் நீ சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நான் சொல்வதை கட்டாயம் செய்து காட்டுவேன். என்னுடைய மகிமையை பற்றி உனக்கு தெரியும் அல்லவா? என் செல்ல குழந்தை, நீ உனக்கானது உன் வாசல் தேடி வரும் நேரமானது இப்போது தொடங்கிவிட்டது. என் தங்கமே, உன் எண்ணத்தில் தவறு இல்லை, உன் செயல்களிலும் எந்த குறையும் இல்லை. ஆனாலும் சாயப்பா நான் தானே அதிகம் காயப்படுகிறேன் என்று வருந்துகிறாய். என் தங்கமே, அடித்தாங்கும் கற்கள் தானே அனைவரையும் கவரும் சிலையாக மாறுகிறது. என் செல்லமே, நீ சாதாரண குழந்தை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். என் செல்ல குழந்தை, நீ நினைப்பது தவறு. நீ இந்த உலகத்தை ஆள பிறந்த அற்புத குழந்தை. உன் சாயப்பாவின் மனதை வென்ற அதிர்ஷ்ட குழந்தை. அப்படி இருக்கும்போது நீ இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படலாமா? சொல் என் தங்கமே. உன் சாயப்பா உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். உன்னுடைய தேவை என்ன என்று நான் முற்றிலும் அறிவேன். என் தங்கமே, உன்னுடைய இந்த நிலைமையானது சீக்கிரமாகவே சரியாகிவிடும். ஆம் செல்லமே, இன்னும் 36 மணி நேரம்தான். உன் வாழ்வில் ஒரு அற்புதமான மாற்றமானது நிகழப்போகிறது. உன் வாழ்வே தலைகீழாக மாறப்போகிறது. உன் சாயப்பாவின் வாக்கு இது நிச்சயம் பழிக்கும். என் செல்லமே, உன் மீதும் உன் சாயப்பா மீதும் உனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? பிறகு எதற்காக கவலைப்படுகிறாய்? உன் வேதனைகளை எல்லாம் மாற்றிவிடும் காலமானது இப்போது நெருங்கிவிட்டது. உன்னை கலங்கடித்த கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். என் செல்லமே, எத்தனை நாட்கள் நல்லது நடக்காதா என்று கண்ணீரோடு காத்திருந்தாய். உன் ஏக்கமானது தீரும் காலம் நெருங்கிவிட்டது. என் செல்லமே, வார்த்தைக்கு வார்த்தை நல்ல காலம் வந்துவிட்டது, நல்ல காலம் வந்துவிட்டது என்று கூறுகிறீர்களே சாயப்பா. எப்போதுதான் நான் அதை அனுபவிக்கப் போகிறேனப்பா என்று நீ கேட்கிறாய். என் செல்லமே, எல்லோருக்கும் பெய்கின்ற மழை உனக்கும் பெய்யத்தான் போகிறது. கவலைப்படாதே. என் செல்ல குழந்தையின் வாழ்வில் வரும் வசந்தமானது மிகவும் இனிமையாக இருக்கப் போகிறது. உன் துயர் தீர்க்கும் அருமருந்தை உன் சாயப்பா உன்னிடம் வைத்து விட்டேன். என் செல்லமே, நீதான் அதை எடுத்து முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கான அத்தனை வழிகளையும் நான் காட்டிக்கொண்டேதான் இருக்கிறேன். நீதான் ஒரு சிலதை தவற விட்டு விட்டாய். என் செல்லமே, வாய்ப்புகள் வரும்போதே அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால்தானே அதன் முழு பலனையும் நீ பெறுவாய். என் செல்லமே, உன் மனதில் இருக்கும் ஒரு சில சோம்பேறித்தனங்களை எல்லாம் கைவிட்டு விடு. நாளை பார்த்து கொள்ளலாம், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம் என்ற உன் எண்ணத்தை மாற்றிக்கொள். எப்போது உனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அதை அப்போதே பயன்படுத்திக்கொள். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை உறவுகளாக இருந்தாலும் சரி, சரியான நேரத்தில் சரியான இடத்தில் தக்க சமயத்தில் அதை நீ பேசி முடித்துவிட்டால் எல்லாமே உனக்கு சாதகமாகவே அமையும். பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நீ தள்ளி போடுவதால் ஒரு சில விஷயங்களும் உன்னை விட்டு தள்ளியே சென்று கொண்டிருக்கிறது. என் செல்லமே, காலம் என்பது யாருக்கும் கை கட்டி நிற்பதில்லை அல்லவா? நீதான் அது செல்லும் வேகத்திற்கு ஈடு கொடுத்து செல்ல வேண்டும். உனக்காக எதுவும் காத்து கொண்டே இருக்காது செல்லமே. நீதான் தேடி ஓட வேண்டும். உனக்கானதை வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தை, நீ நம்பிக்கையோடு ஓடு. உனக்கான இலக்கை அடையும் வரை ஓடு. உனக்கு சோர்வு என்பது வராமல் உன் சாயப்பா பார்த்து கொள்கிறேன். என்னை நம்பு. உனக்கு நல்வாழ்வு தருவேன். உன்னை நலமுடன் வாழ வைப்பேன். நீ நினைத்ததை அடையும் வரை உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்வின் எல்லை வரை நீ முயன்று கொண்டே இரு. முயற்சிக்கான பலனை உன் சாயப்பா தந்து கொண்டே இருப்பேன். நீ கவலையை மறந்து இனி மகிழ்ச்சியாக இரு. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன்.
உன்னை தனியாக தவிக்கவும் விடமாட்டேன். நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு, தைரியமாக இரு. உனக்கு இனி எல்லாமே என் ஆசீர்வாதத்தால் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தைக்கு அத்தனை சந்தோஷங்களையும் வாரி வாரி வழங்க நான் இருக்கிறேன். தங்கமே, எல்லாமே கடந்து போகும். எதையும் நினைத்து கொண்டு அதையே யோசித்து யோசித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. நடந்தது எதையும் மாற்ற முடியாது. அது அத்தோடு முடிந்து விட்டது என்று அதை மறந்துவிட்டு நிம்மதியாக இரு. எதற்காக திரும்ப திரும்ப அதையே நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய்? என் செல்லமே, உன் சாயப்பாவை நம்பி நீ வந்த பிறகு இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். எல்லா கவலைகளையும் ஓரம் கட்டி வைத்துவிட்டு நிம்மதியாக இரு. சற்று தாமதமானாலும் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயம் உனக்கே கிடைக்கும். என் செல்லமே, இனி எந்த துன்பமும் உன்னை அண்டாமல் பார்த்துக் கொள்வேன். ஒரு நல்ல செய்தி நீ காதில் கேட்கத்தான் போகிறாய். என் ஆசி பெற்ற அற்புத குழந்தை நீ. உனக்கு இனி நடப்பவை யாவும் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.